வெல்கம் டு மேக்ஸ் திவ்யா சேனல். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம்னா இங்கிலீஷில் ஸ்டாப்பிங் பை வுட்ஸ் ஆன் த ஸ்னோயி ஈவினிங். ஆத்தர் வந்து ராபர்ட் ஃப்ராஸ்ட். நான் போன வாட்டி வந்து லாஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு டூ யூ நோ வந்து இங்கிலீஷில் போட்டிருக்கேன். அதை நீங்கள் உங்களுக்கு பிடிக்கணும்னு நினச்சா நீங்கள் பார்த்துட்டு வாங்க, ஓகேவா? அபவுட் ஆத்தர் நம்ம பார்த்துருவோம். ராபர்ட் ஃப்ராஸ்ட் வாஸ் an American poet noted for his realistic description of the rural life. He was born on 26 March 1874. He spent his first 40 years as an unknown entity. He received 4 Pulitzer Prizes. Fourth point, some of his famous works are The Road Not Taken, West Running Block, Mending Wall, After Apple Picking, etc. நம்ம இந்த ராபர்ட் ஃப்ராஸ்ட் ஆத்தரோடைய 4 பாயிண்ட்ஸ் நம்ம புக்கில் இருந்து நான் வந்து கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன், நான் அதிகமாக எடுக்கலை. அதனால் நீங்கள் வந்து இது மட்டும் தான் இருக்குதுன்னு நினச்சிக்காதீங்க. புக்கு வாங்கணும்னு நான் இந்த லாக்டவுனில் புக் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நான் இப்போ வாங்க முடியாது, ஸ்கூல் திறக்கல. அதனால் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் அதுலேருந்து எடுத்து போட்டிருக்கேன், ஓகேவா? அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங். மேக்ஸ் திவ்யா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்களை பார்க்குறேன். பாய்.